ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம ஹெச்வேக்கோட பேசிக்ஸை பற்றி கற்றுக்க போகிறோம். இது வந்து ஒரு சின்ன ட்ரை தான். இதை நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா இதிலேருந்து நான் கண்டினியூவாக வீடியோ போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஏர் ஹேண்ட்லிங் சிஸ்டமோட ஒரு பேசிக் லேஅவுட்டு. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து டேம்பர்ஸ் இருக்குது, ஃபில்டர்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் காயில் வரும், ஹீட்டிங் காயில் வரும், ஹியூமிடிஃபையர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்ளை ஃபேன் இருக்குது, டிஃப்யூசர் இருக்குது, ரிட்டர்ன் ஃபேன் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ப்ரீஃபாக பார்ப்போம். இது சும்மா ஒரு பேசிக்ஸ் தான். டேம்பரோட ஃபங்க்ஷனு, ஃபில்டரோட ஃபங்க்ஷனு, இது எல்லாத்தோட ஃபங்க்ஷனும் இனி வரும் வீடியோக்களில் நான் வந்து போட போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்து ஒரு பேசிக்கான டிஸ்கிரிப்ஷன். இப்போ ஏசினா என்ன, ஏசிஹெச்னா என்ன, ஏசியூனா என்ன, ஏஹெச்யூனா என்ன, ஆஷ்ரினா என்ன, இது எல்லாமே வந்து ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸு. நம்ம ஹெச்வேக்கில் யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் டேர்ம்ஸு. இதெல்லாம் ஒரு பேசிக்கான உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வச்சு இதை நீங்கள் கற்றுக்குங்க. சும்மா ஒரு பார்த்து வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாகவே புரியும். இது பார்த்து வச்சுக்கோங்க. இனி வரும் வீடியோக்களில் வந்து நம்ம வந்து கண்டினியூவாக வந்து நம்ம ப்ரீஃபாக தெரிஞ்சுப்போம். ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக வீடியோ வந்து போடுறேன். ப்ரீஃபாக நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேளுங்க. இதை வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க, என்ன வேணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக போடுறேன். இதுவும் அதோட கண்டினியூட்டி தான். இன்னும் இது மாதிரி நிறையா இருக்குது ஹெச்வேக்கில் அதேமாதிரி உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஸ்கோப் இருக்குன்றது தெரியும். நம்ம இன்னும் என்னென்ன கற்றுக்கணும், உங்களுக்கு என்னென்ன விருப்பம் இருக்கோ, உங்களுக்கு டவுட் இருக்கோ எல்லாமே கமெண்ட்ஸில் கொடுங்க. சொல்லித்தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கோரில் இருக்கேன். இப்போ ஹெச்வேக் வந்து என்னோடய கோரு. நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஆக்சுவலாக ஒரு எம்என்சி கம்பெனியில். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ஹெச்வேக் ரிலேட்டடாக சரி, ரெஃப்ரிஜரேஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். இப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணுற டெக்னீஷியனாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த ரிலேட்டடாக ஒரு இன்ஜினியரிங் ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட்டோ கண்டிப்பாக வந்து நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். 24/7 அவைலபிளான்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட ப்ரொஃபஷனலாக நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு என்னால் என்ன முடியுமோ எல்லா கைடன்ஸும் நான் பண்ணுறேன். உங்களோட ரெஸ்யூம் ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், உங்களோட டெக்னிக்கலாக நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு என்னென்னமோ எல்லாமே இந்த சேனலில் கிடைக்கும். என்னால் பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.